காற்றாக வானமாக கனலாக புனலாக, காற்றாக வானமாக கனலாக புனலாக, ஊற்றாக உருவாக ஒளியாக மழையாக, ஊற்றாக உருவாக ஒளியாக மழையாக, நேற்றாக இன்றாக நாளைக்கும் நிலையாக, நேற்றாக இன்றாக நாளைக்கும் நிலையாக, ஏற்றாத தீபத்தும் எரிகின்ற ஜோதியவன், ஏற்றாத தீபத்தும் எரிகின்ற ஜோதியவன். காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும், கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். காலில் விலங்கு விட்டோம், கடமை என அழைத்தோம், 4 விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம், 4 விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை முடிந்ததடா. தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்தமையில், மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய், நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமலர். காதோரம் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து, காதோரம் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து, சேதாரமாகி மனம் சிதைந்துவிட செய்யாமல் ஆதாரமாக நிற்கும் அன்பு பெரும் பரிசு. எத்தனை பெண் படைத்தான், எத்தனை பெண் படைத்தான், எல்லாருக்கும் கண் படைத்தான். அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான், ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், உள்ளத்தில் பூசிவிட்டான், உள்ளத்தில் பூசிவிட்டான். ஊஞ்சலை ஆட்டவிட்டு உயரத்தில் தங்கிவிட்டான். தருமம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த நமது மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு, கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலனை காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது, தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், ஆயிரத்தில் நாட்டம். கூட வரும் கூட்டம், கொள்ளை வரை வருமா, கொள்ளை வரை வருமா. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி, கட்டிலுக்கு கண்ணி. பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானம். குளம் குளமா தவமிருந்து கொக்கு சிரிக்குது, குளம் குளமா தவமிருந்து கொக்கு சிரிக்குது, அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது, அது கொத்த போவதை மறந்து மீனும் சிரிக்குது. குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது, குளத்தை விட்டு கரையிலேறி நண்டு சிரிக்குது, அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது, அதை கொண்டு போய் உண்டு பார்த்த நரியும் சிரிக்குது. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் நீ மாற வேண்டி வரும். பிறப்பால் தொடரும் உறவுகள் அல்லாமல் பிணைப்பால் தொடரும் உறவுகளே உன்னதமானவை. பணக்காரன் வீட்டு படியை மிதிக்காதே, அங்கே அவமானம் காத்திருக்கிறது. அழகான உருவத்தை கண்டு ஏங்காதே, அங்கே ஆணவம் தலை தூக்கி நிற்கிறது. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவிமன்னனே, காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவிமன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா, மகனே சந்தனம் சேராகுமா. பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிச்சூடல் சொல்லுக்கு விளையாகுமே, மகனே உன் தோளுக்குள் பொவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால், சீர்வரும் கவிவாடுமே, மகனே தெய்வத்தின் முகம் பாடுமே. காமராசர் நாடார் சமூகத்தை சார்ந்தவராகையால் நாடார் என்ற சொல்லை வைத்து கவிஞர் கண்ணதாசனின் கவிதை. சொத்து சுகம் நாடார், சொந்தந்தனை நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் பிறந்த அன்னையையும் நாடார், ஆசைதனை நாடார், நாடென்றே நாடி தன் நலமென்றும் நாடாத நாடாரை நாடென்றார். மனிதரில் நாய்களுண்டு, மனிதரில் நரிகளுண்டு, மனிதரில் நாய்களுண்டு, மனிதனில் நரிகளுண்டு, பார்வையில் புலிகளுண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம்,
உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம். ஊருக்கென்று வாழ்ந்து நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம். உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் அது கோவிலாகலாம். வெள்ளி விழா கொண்டாடி வீரர்களின் புகழ் பாடி கள்ளமிழா தியாகிகளின் கதை பாடும் வேளை இது. கள்ளமிழா தியாகிகளின் கதை பாடும் வேளை இது. இன்றிங்கே வானுயர எழுந்து நிற்கும் மாளிகைக்கு, இன்றிங்கே வானுயர எழுந்து நிற்கும் மாளிகைக்கு தன்னெலும்பை தந்தவர்கள், சதை ரத்தம் கொடுத்தவர்கள் அஸ்திவாரங்களென அடியினிலே தூங்குகின்றார். அஸ்திவாரங்களென அடியினிலே தூங்குகின்றார். 1000 வாசல் இதயம், அதில் 1000 எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதியில்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. கருணை தேடி அலையும் உயிர்கள், கருணை தேடி அலையும் உயிர்கள், உருகும் வார்த்தை அம்மா, உருகும் வார்த்தை அம்மா. எந்த மனதில் பாசம் உண்டோ, எந்த மனதில் பாசம் உண்டோ, அந்த மனமே அம்மா, அந்த மனமே அம்மா. இன்பக் கனவை அள்ளித்தரவே, இன்பக் கனவை அள்ளித்தரவே இறைவன் என்னை தந்தானம்மா, இறைவன் என்னை தந்தானம்மா. என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை? இருப்பேன் பல நாள் என்றானே, இருப்பேன் பல நாள் என்றானே, எம்மை ஏய்த்தது போல் இன்று சென்றானே, எம்மை ஏய்த்தது போல் இன்று சென்றானே. அவன் சிரிக்கும் அழகை பார்ப்பதற்கே, அவன் சிரிக்கும் அழகை பார்ப்பதற்கே அந்த தேவன் அருகினில் அழைத்தானோ, அந்த தேவன் அருகினில் அழைத்தானோ. பறக்கும் பறவை கூட்டங்களே, பறக்கும் பறவை கூட்டங்களே, எங்கள் பாரத வீரனை காண்பீரோ. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை. மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. சேர்ந்து வாழும் அனைவருமே, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை, சேர்ந்து போவதில்லை. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. கண்ணதாசனுடன் அண்ணன் என்று அன்புடன் நெருங்கி பழகிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இளம் வயதில் இறந்து விடுகிறார். கவியரசருக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அவருடன் பழகியதை நினைத்து பார்க்கிறார். பட்டுக்கோட்டையாரின் உருவம் கண்முன்னே வந்து நிற்கிறது. அவருக்காக ஒரு கவிதை எழுதுகிறார். வெற்றிலையும் வாயும் விளையாடும் வேளையிலே நெற்றியிலே சிந்தை நிழலோடி நின்றிருக்கும். கற்ற தமிழ் வெளியில் கவியாக வந்திருக்கும். அன்னே என்று உரைத்தால் அதிலோர் சுவையிருக்கும். கல்யாண சுந்தரனே, கண்ணியனே, ஓர்பொழுதும் பொல்லாத காரியங்கள் புரியாத பண்பினனே, வாழும் தமிழ்நாடும் வளர்தமிழும் கலைஞர்களும் வாழ்கின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின் பெயரே. மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று, ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும், போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஆசை, வெட்கம், அச்சம், துன்பம், பாசம், பற்று, பதவி, உதவி, காதல், கடமை, கவனம், மறதி, ஈதல், பெறுதல், ஏற்றம், இரக்கம், எத்தனை எத்தனை படிகளில் ஏறி இத்தனை வயதை எட்டிவிட்டேன் நான். கடவுளை ஒரு நாள் கல்லென்றவனும், கல்லை ஒரு நாள் கடவுள் என்றவனும், உண்டென்றதனை இல்லை என்றவனும், இல்லை என்றதனை உண்டென்றவனும், உயர்வரும் தரணியில் ஒருவன் ஒருவனே. அவன் நானே என்பதை நன்றாய் அறிவேன். ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், காற்றிலும் பறந்தேன், கல்லிலும் நடந்தேன், ஊற்று புனலினில் ஒளியினை கண்டேன், மாற்று பொன்னிலும் மாசினை பார்த்தேன். பார்த்தது கோடி, பட்டது கோடி, சேர்த்தது என்ன, சேர்த்தது என்ன சிறந்த அனுபவம். காலம் வரும் முன், காலனும் வரும் முன், அணைக்கவோ இரண்டே கைகள் அனுபவித்துறவை வாழ்வில், இணைக்கவோ ஒன்றே உள்ளம் இயற்கையை சுகத்தை நித்தம், பிணைக்கவோ சில நாள் வாழ்க்கை பெரும் பெரும் நினைவை எல்லாம், அணைக்கவோ வருவான் காலன் அளந்துதான் கொடுத்தான் தேவன்.
20 வயதாய் என்னை 250 ஆண்டு பருவத்தில் அவன் வைத்தானேன். பார்க்கின்ற அனைத்தும் பார்த்து மறுவற்ற பெண் கூட்டத்தின் மடியிலே புரண்டு நித்தம் ஒரு கண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன். ஒரு கண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன். இறைவனா விடுவான் என்னை இருபாலும் விலங்கு போட்டு குறையுள்ள மனிதனாக்கி குரங்கன ஆட்டுவித்து முறையாக வயது போக முதுமையும் நோயும் தந்து சிறைவாசம் முடிந்ததே போல் ஜீவனை முடித்து வைப்பான். இதயத்தை எண்ணம் வெல்லும், இளமையை முதுமை வெல்லும், அதிகமாய் தோன்றும் நெஞ்சில் ஆசையை காலம் வெல்லும், மதியிடை விதியே வெல்லும், வாழ்க்கையை கனவே வெல்லும், வதைபட்ட நிலையிலிருந்த மனிதனை மரணம் வெல்லும், வதைபட்ட நிலையிலிருந்த மனிதனை மரணம் வெல்லும். வாழ்வதற்கும் தாழ்வதற்கும் மனசுதான் காரணமாம். இன்பமென எண்ணிவிட்டால் எப்போதும் இன்பமயம், துன்பமென தோன்றினாலோ தொலையாத துன்பமயம். ராமனது துன்பம் இனி நமக்கு வர போவதில்லை. சீதைப்பட்ட வேதனையை சிந்தித்தால் துன்பமில்லை. ஆதாரம் ஒன்றையொன்று அண்டி நிற்க வேண்டுமென்றே ஓர்தாரம் கொள்கின்றோம், உடனிருந்து வாழ்கின்றோம். சேதாரம் என்றாலும் சேர்ந்து விட்ட பின்னாலே காதோரம் அன்பு சொல்லி கலந்திருந்தால் துன்பமில்லை. இலைகள் மரத்துக்கென்ன மேலாடையோ, இலைகள் மரத்துக்கென்ன மேலாடையோ, இடைகள் மறைத்து கட்டும் நூலாடையோ, இடைகள் மறைத்து கட்டும் நூலாடையோ. கட்டிக்கொண்ட கல்வன் யாரோ, கட்டிக்கொண்ட கல்வன் யாரோ, கல்வனுக்கும் என்ன பேரோ, கல்வனுக்கும் என்ன பேரோ. மலையை தழுவி செல்லும் நீரோட்டமே, மலையை தழுவி செல்லும் நீரோட்டமே, கலைகள் பழகச் சொல்லும் தேரோட்டமே, கலைகள் பழகச் சொல்லும் தேரோட்டமே. நாதமெனும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன். ஏற்றி வைத்த விளக்கினிலே என்னை விட நீ கிடைத்தாய். ஏற்றி வைத்த விளக்கினிலே என்னை விட நீ கிடைத்தாய். இறைவன் என ஒருவன் எனது இசையில் மயங்கிட வருவான். இறைவன் என ஒருவன் எனது இசையில் மயங்கிட வருவான். ரசிகன் என்ற பெயரில் இன்று அவன்தான் உன்னை கொடுத்தான். ரசிகன் என்ற பெயரில் இன்று அவன்தான் உன்னை கொடுத்தான். வண்டி ஓட சக்கரங்கள் 2 மட்டும் வேண்டும். வண்டி ஓட சக்கரங்கள் 2 மட்டும் வேண்டும். அந்த 2இல் ஒன்று சிறியதென்றால், அந்த 2இல் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும், எந்த வண்டி ஓடும். உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், உனை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது. நேரு மறைந்த பின் அந்த அனுபவத்தை கவியரங்கில் கவிஞர் குறிப்பிட்டார். அந்த கவிதை இது. சூடிக் கொடுத்த சுடகொடி போல் பாட்டு பாடி கொடுத்தேன். பண்டிதனின் கால் தொட்டேன். கண்ணியரின் தோள் தொட்ட போதும் தோன்றாத சுகம் அண்ணான் கால் தொட்ட போது கண்டேன், களி கூர்ந்தேன். ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமற் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்த சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விடுகிறது. அதுவே ஞானம் வந்துவிட்டது என்பதற்கு அடையாளம். சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை. தேவைக்கு மேலே பணமும், திறமைக்கு மேல் புகழும், உழைப்புக்கு மேல் பதவியும் கிடைத்துவிட்டால் பார்வையில் படுவது எல்லாம் சாதாரணமாகத்தான் தெரியும். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. 6லும் சாவு 100லும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன். கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன். இமயவரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைபட வாழ்ந்தான் பாண்டியனே. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழெண்ணை. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழெண்ணை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? தாயவள் உடம்பை தந்தாள், தந்தையோர் துளியை தந்தான். தாயவள் உடம்பை தந்தாள், தந்தையோர் துளியை தந்தான். சேயன உருவற்றோம் யாம், சேயன உருவற்றோம் யாம். தேகமும் காலும் கையும், தேகமும் காலும் கையும், வாயோடு செவியும் பெற்றோம். மரணத்தை வென்றோம் இல்லை, மரணத்தை வென்றோம் இல்லை. தூயவன் பெயரை சொல்லி துளங்கட்டும் பக்தி வெள்ளம், தூயவன் பெயரை சொல்லி துளங்கட்டும் பக்தி வெள்ளம். நீ விதைத்த விதைகளை நீயே அறுவடை செய்த பின்னால்தான் அந்த நிலத்தில் வேறு பயிர்களை பயிரிட முடியும். கொலை, களவு, சூது அனைத்தையும் செய்துவிட்டு குமரா முருகா என்று கூவினால் குமரன் நீ வரும் கோவிலுக்கு கூட வரமாட்டான்.
இறைவனின் தராசு வணிகனின் தராசு அல்ல. இறைவனின் தராசு வணிகனின் தராசு அல்ல. அது எடையை சரியாகவே போடுகிறது. பசிக்கு விருந்தாக, நோய்க்கு மருந்தாக இருப்பவர் தெய்வமடி. தன் பசியை கருதாமல் பிறருக்கு கொடுப்போர்கள் தெய்வத்தின் தெய்வமடி. நாடாள வந்தாரு ராஜாங்கம் கண்டாரம்மா. கல்லாமை கண்டாரு, இல்லாமை கண்டாரு, கல்லூரி தந்தாரம்மா. அம்மம்மா கல்லூரி தந்தாரம்மா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தாள். தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தாள். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன. கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம். கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி. பட்டினுக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி. சென்றவனை கேட்டால் வந்துவிடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்றுவிடு என்பான், சென்றுவிடு என்பான். விட்டுவிடும் ஆவி, பட்டுவிடும் மேனி, சுட்டுவிடும் நெருப்பு, சூனியத்தில் நிலைப்பு. விட்டுவிடும் ஆவி, பட்டுவிடும் மேனி, சுட்டுவிடும் நெருப்பு, சூனியத்தில் நிலை. போடா போ, காவுகளும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுடியும் மாண்டான். மற்றதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமதுடலை பெண் பார்ப்பால். சாமி நமது சுகசரித்திரத்தை பார்க்கட்டும். ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையும் சேர்ந்து நிற்கும் வேளையிலே ஜீவன் பிரிந்தால்தான் நானிலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும். இல்லையேல் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என கேட்பான். மனவாழ்வு வாழுகையில் மறுவார்த்தை ஆகாது. தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதும், ஜாடையாய் பேசுவதும், தரம் குறைத்து காட்டுவதும், அப்பன் கொடுத்ததொரு ஆளாக்கு என்பதும் வடுவாக நின்றுவிடும். வாழ்நாளில் மாறாது. கொண்டவள் மேல் ஓர் பொழுது கோபம் வருமென்றால் சண்டாளி சூர்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வைத்து அளந்து வைக்க கூடாது. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்குமில்லை மீனுமில்லை. குளத்திலே தண்ணி இல்லை, கொக்குமில்லை மீனுமில்லை. பெட்டியிலே பணமில்லை, பெட்டியிலே பணமில்லை. பெத்த புள்ளை சொந்தமில்லை, பெத்த புள்ளை சொந்தமில்லை. பானையிலே சோறு இருந்தா, பானையிலே சோறு இருந்தா, பூனைகளும் சொந்தமடா, பூனைகளும் சொந்தமடா. சோதனையை பங்கு வச்சா, சோதனையை பங்கு வச்சா, சொந்தமில்லை பங்குமில்லை, சொந்தமில்லை பங்குமில்லை. அழுகையில் படம் பார்ப்போரை அளவைக்கும் நடிக வேந்தே, அழுகையில் படம் பார்ப்போரை அளவைக்கும் நடிக வேந்தே. விழுமிய பொருட்களை எல்லாம் வெளிகளில் காட்டும் மன்னா. எழுகடல் புவியில் நீயே எட்டாவதாக வந்து எழும் கடலாய் நின்றாய். இனியனே வாழ்த்துகின்றேன். தொழுகையில் தொடங்கி அந்த தொடர்ச்சியான ரசத்தினொன்றாம் அழுகையை பற்றி பாட அழைத்தனர் என்னை. நன்றாய் அழுதவன் ஆதலாலே அனுபவம் அதிகம். இங்கே அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டு. பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்றி சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்திலும் அழுதேன். ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றால், இன்று நாசரை பெற்றதாயும் நலம் பெற பெற்றால், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றால், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். பிறப்பில் கிடைக்காத பெரும் பெரும் வாழ்த்தொழியும் இறப்பில் கிடைக்காதோ என் கவிக்கு திறமையில்லையோ. அண்ணனுக்கு பின்னால் அழுது வந்த கூட்டமெல்லாம் கண்ணனுக்கு பின்னாலும் கதறு வர மாட்டாதோ. வாழ்ந்த நாள் வாழ்ந்தான் வாழத் தெரியாமல், மாண்ட நாள் மாண்டான் மானிடத்தின் நெஞ்சத்தை ஆண்டனால் ஆண்டான். ஆண்டவனின் கட்டளையை தோள் மீது ஏற்று, ஆண்டவனின் கட்டளையை தோள் மீது ஏற்று தொடர்ந்தான் நெடும் பயணம். சிறகிழனை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, வளர்த்த கதை சொல்லவா. கனவில் நினையாத காலமிடை வந்து பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல்வானும் மறந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா,
உறவை பிரிக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. பஞ்சடைகள் இருந்தாலும் பால்வளங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எழுப்பாது, அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான். பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான். தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான். லாலீலா பாடுகிறான். வெள்ளை மலர்முகத்தை, வெள்ளி நிலா பெட்டகத்தை, பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர். யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். ஆடுமைக்கும் சிறுவனை கண்டு மனதும் உடலும் பதைத்ததடி. வளரும் பிள்ளை தற்குறியானால் வாழ்வது எப்படி என்றதடி. பெற்ற தாயையும் மறந்ததடி, அது பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி. உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகை காக்க துணிந்ததடி. உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகை காக்க துணிந்ததடி. கல்யாணம் செய்யவும் எண்ணமில்லை, ஒரு காசுக்கும் பணத்துக்கும் ஆசையில்லை. தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தருவம் என்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான், தாளாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். மாய கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். மூடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம். குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம். அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே. இன்னமுத தெய்வமெல்லாம் ஏட்டில் வரும் தேன்தானோ. மன்னர்குல கண்ணியரும் கண்கலங்க நேருமென்றால், மன்னர்குல கண்ணியரும் கண்கலங்க நேருமென்றால், மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ, மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ. நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமைகை தடிக்கே உண்டு. நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். 45 கோடி மக்களுக்கும் பேதமிலா வாழ்வு தர பிறந்து வந்தார். பிறக்கையிலே பெரியாராய்தான் பிறந்தார். கோப்பையின் மதுவே உன்னை குடித்து நான் துடித்ததாலே, கோப்பையின் மதுவே உன்னை குடித்து நான் துடித்ததாலே, காப்பிய கவிஞனானேன் காதலி மீண்டும் வந்தாள். காப்பிய கவிஞனானேன் காதலி மீண்டும் வந்தாள். மூப்பிழா இளைஞனானேன், மூப்பிழா இளைஞனானேன், முடிவிழா உளத்தன் நானே, முடிவிழா உளத்தன் நானே. யாப்பிழா அவளை நெய்வேன் அளிப்பனோர் பால காண்டம். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம். மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல். கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும், பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரிக் கொடுப்பவர்கள், பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரிக் கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? முச்சங்கங்கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி, அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி, சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி, அற்புதங்கள் எல்லாம் அமைத்த பெருமாட்டி. வட்டி கணக்கே வாழ்வென்றமைந்த செட்டி மகனுக்கும் சீர்கொடுத்த சீமாட்டி. தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே. உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. என்னை கரையேற்று ஏழை வணங்குகிறேன். மலையளவு நெஞ்சுறுதி, வானளவு சொற்பெருக்கு, கடலளவு கற்பனைகள், கனிந்துருகும் கவிக்கணிகள், இவை தலையாய் ஏற்றமுட்டு இளந்தலைகள் வாழ்த்துளிக்க அவைத்தலைமை ஏற்றிருக்கும் அன்புமிகும் என் தோளா. கூட்டத்தை கூட்டுவதில் கூட்டியதோர் கூட்டத்தில் நாட்டத்தை நாட்டுவதில் நற்கலைஞன் நீ இல்லையோ? அந்த சிரிப்பளவோ ஆளையெல்லாம் கூட்டி வரும் அந்த சிறுமீசை அப்படியே சிறைப்படுத்தும்.
சந்திரனை போல தகதகவென்று ஒளிரும் அந்த வழுக்கையில்தான் அரசியல் உருவாகும். எந்த துயரினிலும் இதயம் கலங்காதோய். முந்து தமிழ். சொல்லி அழுதுவிட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும், சொல்லி அழுதுவிட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும். சொல்ல ஒரு நண்பர் இல்லை, சொல்வதற்கும் வார்த்தை இல்லை. சொல்ல ஒரு நண்பர் இல்லை, சொல்வதற்கும் வார்த்தை இல்லை. தனியே படுத்தழுது தலையணையை நனைப்பதன்றி, தனியே படுத்தழுது தலையணையை நனைப்பதன்றி இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை, இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் வகையில் நான் இல்லை. கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் கோடி வரலாம், என் பார்வையில் இனிமேல் சுகம் வருமோ? அன்றொரு நாள் எந்தன் அப்பனோடும் என் அன்னை ஒன்றாமல் சற்றே ஒதுங்கி கிடந்திருந்தால் என் பாடும் இல்லை, என்னால் பிறர் படைத்த துன்பங்களும் இல்லை. சுகமாய் அவர் கண்ட கூட்டலினால் என்னை இங்கே கூட்டி வந்து விட்டு விட்டார். கூட்டி வந்து விட்ட குறைமதியை என் தோழர் மேடையிலே கூட்டி விளையாட விட்டு விட்டார். எத்தனையும் கூட்டி ஐந்தொகை போட்டு பார்த்தால் இத்தனையும் வாழ்வில் எது மிச்சம்? என் அன்னை தந்த தமிழின்றி சாரம் எதுவும் இல்லை. போனால் போகட்டும் போடா, இறந்து விட்டால் நான் யாரோ நீ யாரோ. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன், நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது, என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது, இல்லாதான் இல்வாழ்வில் நிம்மதி ஏது. இது கணவன் சொன்னது, இது கணவன் சொன்னது, இதில் அர்த்தம் உள்ளது, இதில் அர்த்தம் உள்ளது. சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறையிருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறையிருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? கால்கள் இல்லாமல் வெண்மதிவானில் தவழ்ந்து வரவில்லையா? கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் எனும் கை நீட்டி காக்க வேண்டும். கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் எனும் கை நீட்டி காக்க வேண்டும். கனிமலரை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா. கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. வாழ்க்கை என்பது வியாபாரம், வாழ்க்கை என்பது வியாபாரம். வரும் ஜனனம் என்பது வரவாகும், வரும் ஜனனம் என்பது வரவாகும். அதில் மரணம் என்பது செலவாகும், அதில் மரணம் என்பது செலவாகும். இரவல் தந்தவன் கேட்கின்றான், இரவல் தந்தவன் கேட்கின்றான். அதை இல்லை என்றால் அவன் விடுவானோ, அதை இல்லை என்றால் அவன் விடுவானோ? நாடாளும் வண்ணமையில் காவியத்தில் நான் தலைவன், நாட்டிலுள்ள அடிமைகளில் 1000ல் நான் ஒருவன். மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையில் என் கூடு. மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையில் என் கூடு. வாடுவதே என் பாடு, வாடுவதே என் பாடு. இதில் நான் அந்த மான் நெஞ்சில் நாடுவதெங்கே கூறு? ஊமையின் கனவை யார் அறிவார், என் உள்ளத்தின் கதவை யார் திறப்பார்? மூடிய மேகம் களையும் முன்னே நீ பாட வந்தாயோ வெண்ணிலவே. அமைதி இல்லாத நேரத்திலே அந்த ஆண்டவன் எனையே படைத்து விட்டான், அமைதி இல்லாத நேரத்திலே அந்த ஆண்டவன் எனையே படைத்து விட்டான். நிம்மதி இழந்து நான் அலைந்தேன், நிம்மதி இழந்து நான் அலைந்தேன். இந்த நிலையில் உனையேன் தூதுவிட்டான், இந்த நிலையில் உனையேன் தூதுவிட்டான். முத்துக்களை கண்கள் தித்திப்பதே கண்ணம், முத்துக்களை கண்கள் தித்திப்பதே கண்ணம். சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, சிந்திக்கவே இல்லை தந்துவிட்டேன் என்னை. படித்த பாடம் என்ன, உன் கண்கள் பார்க்கும் பார்வை என்ன? படித்த பாடம் என்ன, உன் கண்கள் பார்க்கும் பார்வை என்ன? பாலில் ஊறிய ஜாதி பூவை சூடத் துடிப்பதென்ன? ஆதிமகன் இயேசுபுரான் அடங்கிவிட்டான் என்றிருந்தோம், தாவியவன் பாரதத்தில் ஜவர்களால் ஆகி வந்தான். இயேசுவார் தம்மிடையே இயேசு என போர்வடைத்த இயேசுமகனே வாழ்ந்தது போல் பாமகன் வாழுகின்றான். நேரு மறைந்த பின் அந்த அனுபவத்தை கவியரங்கில் கவிஞர் குறிப்பிட்டார். அந்த கவிதை இது: சூடிக் கொடுத்த சுடகொடி போல் பாட்டு பாடி கொடுத்தேன், பண்டிதனின் கால் தொட்டேன், கண்ணியரின் தோள் தொட்ட போதும் தோன்றாத சுகம் அண்ணான் கால் தொட்ட போது கண்டேன், களி கூர்ந்தேன். 7ல் ஒருவன் 70ல் ஒருவன், 7ல் ஒருவன் 70ல் ஒருவன், தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம்? போன பின் எண்ணிலை. கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, கோடை வசந்தம் குளிர்பனி காற்று
பூ மழை மாறுவதெங்கனம் மாற்றுவதெவ்விதி. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலீலா பாடுகிறான், வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனியமுதை வேதையீர் எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ, எந்த அழகை எந்த வெளியில் கொண்டு செல்வோமோ, இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ, இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ, இல்லம் கண்டு பள்ளி கொண்டு மயங்கி நிற்போமோ, இல்லம் கண்டு பள்ளி கொண்டு மயங்கி நிற்போமோ, என்றும் மயங்கி நிற்போமோ. கவிஞர் கண்ணதாசன் அவர் நடத்தி வந்த தென்றல் பத்திரிகை நின்று போன ஆற்றாமையில் ஒரு கவி படைத்தார். தென்றலே என்னுயிரே தீந்தமிழே காவியமே, சென்று முடிந்துவிட்ட தேனாரே, சென்று முடிந்துவிட்ட தேனாரே, செந்தமிழே மன்றமே காவிரியே, மாணிக்க பெட்டகமே மாணிக்க பெட்டகமே, கன்றின் குரலே கடலலையே கற்பனையே, என்றோ பிறந்தன் இதயத்துள்ளே நடந்து நின்றுவிட்ட கண்ணே நின்பெருமை யான் மறவேன். நிமிர்ந்தால் தலையிடிக்கும் நிற்பதற்கே இடமிருக்கும், நிமிர்ந்தால் தலையிடிக்கும் நிற்பதற்கே இடமிருக்கும், அமைவான ஓர்குடிலில் ஐயாணி வந்துதித்தாய், அமைவான ஓர்குடிலில் ஐயாணி வந்துதித்தாய். பொன்னில்லான் பொருளில்லான் புகழின்றி வசையில்லான், பொன்னில்லான் பொருளில்லான் புகழின்றி வசையில்லான், இல்லாளும் இல்லான் இல்லாளும் இல்லான், இல்லையெனும் ஏக்கமில்லான் இல்லையெனும் ஏக்கமில்லான். இசையும் எனக்கிசையும் தினம் என் மனம்தான் அதில் அசையும், இசையும் எனக்கிசையும் தினம் என் மனம்தான் அதில் அசையும், கரமும் உந்தன் சிரமும் நீ அசைத்தாய் நான் இசைத்தேன், கரமும் உந்தன் சிரமும் நீ அசைத்தாய் நான் இசைத்தேன், விளையே என கிளையே தினம் வெறும் கதையானது கலையே, விளையே என கிளையே தினம் வெறும் கதையானது கலையே, நிலையே சொல்லி உனையே நான் அழைத்தேன் உயிர் பிழைத்தேன், நிலையே சொல்லி உனையே நான் அழைத்தேன் உயிர் பிழைத்தேன். பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகத் தொல்லையோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகத் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ மறந்ததே இந்த நெஞ்சமோ. அந்த நீல நதிக்கரை ஓரம் அந்த நீல நதிக்கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம், நீ நின்றிருந்தாய் அந்தி நேரம், நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம். நான் இடறி வீழ்ந்த இடம் 4000 அதிலும் நான் ஓட்ட முட்கள் பதியும், நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம், நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். ஊர் நெடுக என்பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே, ஊர் நெடுக என்பாட்டை உளமுருக பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே, உதவாத பாடல் பல உணராத மேற்பாடி ஓய்ந்தனையே பாடும் மனமே. எத்தனை பெண் படைத்தான் எத்தனை பெண் படைத்தான், எல்லாருக்கும் கண் படைத்தான், அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான், ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், அதை ஊரெங்கும் தூவிவிட்டான், உள்ளத்தில் பூசிவிட்டான், உள்ளத்தில் பூசிவிட்டான். ஊஞ்சலை ஆட்டவிட்டு உயரத்தில் தங்கிவிட்டான். கம்பன் ஏமாந்தான் இளங்கண்ணியரை ஒரு மலர் என்றானே, கற்பனை செய்தானே கம்பன் ஏமாந்தான். அம்புவிழி என்று ஏன் சொன்னான், அது பாய்வதினால் தானே, அருஞ்சுவை பாலனை ஏன் சொன்னான், அது கொதிப்பதினால் தானே. அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு அடடா ஆடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன், படுவான் துடித்திடுவான் பட்டதே போதுமென்பான், படுவான் துடித்திடுவான் பட்டதே போதுமென்பான். பாவியவன் பெண் குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான். தன் கவிதையை யார் ரசிக்கிறார்கள் என்று தெரியாமலேயே அவன் பாடினான். காலம் எப்படி வரவேற்கும், யார் எப்படி ரசிப்பார்கள் என்பது தெரியாமலேயே தனக்கு தோன்றியதையெல்லாம் பாடினான். அதனால் எந்த கவிதையை பாடினாலும் தேன் வந்து பாய்கிறது காதுகளில். பாரதி ஒரு ஜாதிக்கு ஒரு மதத்துக்கு உரியவனல்ல, அவன் சர்வ சமரசவாதி. அவன் வங்காளத்தில் பிறந்திருந்தால் நோபல் பரிசு தாகூருக்கு போயிருக்காது.
பிறகு கண்ணதாசன் 1978ஆம் ஆண்டு தான் நடத்தி வந்த இதழொன்றில் பாரதியாரை பற்றி ஒரு கவிதை எழுதியுள்ளார். அது இதோ. துர்ப்பாக்கியம் பிடித்த தமிழகமே, பாரதியை கொண்டாடு. அதன் மூலம் பாரதத்தை நீ கொண்டாடுகிறாய், தேசபக்தியை கொண்டாடுகிறாய், தெய்வ பக்தியை கொண்டாடுகிறாய், தமிழ் மொழியை கொண்டாடுகிறாய். பாரதியை கொண்டாடாதவனுக்கு தமிழன் என்று சொல்லிக் கொள்ள அருகதை இல்லை. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உன் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு ஔவை சொன்னது. அதில் அர்த்தம் உள்ளது. ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் பின்னி பார்ப்பதென்ன, அருகில் நடந்து மடியில் விழுந்து ஆடக் கேட்பதென்ன. மலர்ந்த காதல் என்ன உன் கைகள் மாலையாவதென்ன. வாழை தோரண மேளத்தோடு பூஜை செய்வதென்ன. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் மிதந்திருந்தேன், கருவூரில் குடிபுகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன், கண்ணூரில் தவழ்ந்திருந்தேன், கையூரில் வளர்ந்திருந்தேன், காலூரில் நடந்து வந்தேன், காளையூர் வந்துவிட்டேன், வேலூரை பார்த்து விட்டேன், விளியூரில் கலந்து விட்டேன். முதுமை என்பது யாதெனக் கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது என்னெனக் கேட்டேன், வாடிப்பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது ஏதெனக் கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கையெனில், ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகு நெருங்கி, அனுபவம் என்பதே நான் தான் என்றான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. காற்றும் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே. என் மனைவி, என் வீடு, என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை. என் மனைவி, என் வீடு, என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை. ஆனாலும் எனையென்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததென்று. பொன்னழகி என் மனைவி பூமியிலும் பொறையுடையாள், பொன்னம்மா என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பாலே. காதலில் மனைவியால் கருவடைந்த பின்னாலே 5 மாதம் வரைக்கும் அழுவதென்பதாகாது. அன்னை அழுதாலோ, அலறியவள் துடித்தாலோ அங்கம் பழுதுபட்டு அழகிழந்த பிள்ளை வரும். கண்ணிரண்டும் கெட்டு வரும், கைகால் விளங்காது, வாய்மொழியும் தேராது, வாரிசுக்கும் உதவாது. எப்போதும் சிரித்தபடி இருக்கின்ற பெண்மையில்தான் தப்பாமல் நல்லதொரு தங்க மகன் பெற்றெடுப்பாள். மஞ்சள் வெயில் நேரம்தானே, மஞ்சள் ஒன்று போடலாமே. தரையை தடவிச் செல்லும் காற்றோட்டமே, காலை நனைத்து செல்லும் ஆற்றோட்டமே. இன்னும் கொஞ்சம் நேரம்தானே, அந்திப்பட்டு பேசலாமே. உடலை சதை என்றும், உட்புறத்தை காயம் என்றும், குடலில் மலமென்றும், குருதியிலே நாற்றமென்றும், சுடலைக்கு போகின்ற சோற்று துருத்தி என்றும், வாழ்வை முடிப்பேனோ மாமுனிவன் ஆவேனோ. முற்றான முழுதான தேகத்தை வைத்தும், சிற்றடையார்வாள் தோன்றும் மோகத்தை வைத்தும், எந்நாளும் வற்றாத தாகத்தை வைத்தும் படைத்தானே இவ்வுலகை. இதையெல்லாம் மறப்போர்தான் பெரியாரெனும் தர்மத்தை ஏன் வைத்தான். அஞ்சுதற்கு அஞ்சுமாறு ஐயனிட்ட கட்டளை, அஞ்சிடாது போயொழிந்த ஆத்துமங்கள் எத்தனை. நஞ்சை உண்ணும் நாகரீகம் நாவலந்தன் கட்டளை, நஞ்சை மட்டும் பெய்து வைக்கும் நாய்குணங்கள் எத்தனை. நல்லவர்கள் மேதைகள் இந்த நாடு கண்டதெத்தனை, சொல்ல வந்த நல்லவர்க்கு சோதனைகள் எத்தனை. கண்ணிழந்த பேர்களுக்கு கடவுளிட்ட கட்டளை, கடல் போல் கிடந்த பின்பும் கண்டலாபம் எத்தனை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால்
தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே. தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. கடலிருகே விற்றிருந்தும் கடுந்தாகம் வரும் பொழுதே கடவுள் எனும் ஒருவனது கைசரக்கு நினைவு வரும். கடலிருகே விற்றிருந்தும் கடுந்தாகம் வரும் பொழுதே கடவுள் எனும் ஒருவனது கைசரக்கு நினைவு வரும். இன்னதுதான் இப்படிதான் என்பதெல்லாம் பொய்க்கணக்கு. இன்னதுதான் இப்படிதான் என்பதெல்லாம் பொய்க்கணக்கு. இறைவனிடம் உள்ளதடா எப்போதும் உன் வழக்கு. எல்லாமே அவன் செயலே என்பதற்கு என்ன பொருள்? எல்லாமே அவன் செயலே என்பதற்கு என்ன பொருள்? உன்னால் முடிந்ததெல்லாம் ஓரளவே என்று பொருள். உன்னால் முடிந்ததெல்லாம் ஓரளவே என்று பொருள். கூத்தாட்டம் போடாமல் குரங்காட்டம் ஆடாமல், கூத்தாட்டம் போடாமல் குரங்காட்டம் ஆடாமல், நாட்டியங்கள் கச்சேரி நாடகங்கள் இல்லாமல், நாட்டியங்கள் கச்சேரி நாடகங்கள் இல்லாமல், சொல்லுக்கே முதலிடத்தை தோற்றுவித்த புதுச்சேரி, சொல்லுக்கே முதலிடத்தை தோற்றுவித்த புதுச்சேரி, வல்லதமிழ் மக்களெல்லாம் வல்லதமிழ் மக்களெல்லாம் வணங்கும் நகராகும், வணங்கும் நகராகும். காலமென்று கனியுமென்று காலமென்று கனியுமென்று கனவு கண்டு வந்து விட்டேன், கனவு கண்டு வந்து விட்டேன். கண்டகனா பழிக்காதோ கதவு இன்று திறக்காதோ, கண்டகனா பழிக்காதோ கதவு இன்று திறக்காதோ. நினைத்து விட்டால் நடக்காதோ, நினைத்து விட்டால் நடக்காதோ. நெருங்கி விட்டால் பிறக்காதோ, நெருங்கி விட்டால் பிறக்காதோ. மனத்தினிலே முடித்து விட்டால், மனத்தினிலே முடித்து விட்டால் வழிக்கதவும் திறக்காதோ, வழிக்கதவும் திறக்காதோ. கணவன் அழகான கண்மணியை எதிர்பார்த்தால் மனைவி மனம் நோகும் வார்த்தை சொல்லக்கூடாது. அன்பு மொழி பேசி அரவணைத்து எண்ணாலும் தன்னையே மனைவி அவள் சார்ந்திருக்க செய்துவிட்டால் பொன்னை வடித்தது போல் புத்திரர்கள் பிறப்பார்கள். கணந்தோறும் கணந்தோறும் கணவனையே நினைத்திருந்தால் அவள் பெரும் பிள்ளை என்றும் அப்பாவை போலிருக்கும். ஆளான பின்னாலே ஆண்டாண்டு பொறுத்தவள்தான் நாளாகி வயதாகி நல்ல மனம் முடித்தவள்தான். திருக்குறளை போல ஒரு பொருளுமில்லை, மூவாத சிலம்பின்றேல் கூத்துமில்லை. திருக்குறளை போல ஒரு பொருளுமில்லை, மூவாத சிலம்பின்றேல் கூத்துமில்லை. தப்பாத புறமின்றேல் வீரமில்லை, தளிர் போலும் அகமல்லால் காதல் இல்லை. எப்போதும் தமிழ்மொழி போல் ஒரு மொழியே இல்லை, எப்போதும் தமிழ்மொழி போல் ஒரு மொழியே இல்லை. இருக்கிறதென்பான் தாய் பெண்ணே இல்லை, இருக்கிறதென்பான் தாய் பெண்ணே இல்லை. வண்ணக் கலையழகு மாளாத சிலையழகு, கண்ணிற் கவியழகு கற்பனைக்கு பேரழகு. சின்ன நடையழகு சிங்கார கையழகு, பின்னர் சடையழகு பேதலிக்கும் மார்பழகு. எண்ணத் தொலையாத இடையழகு, தேவனவன் பெண்ணை படைத்ததற்கு பின்னழகே மண்ணழகு. இப்படியும் பாடிய கண்ணதாசன் பிறகு எல்லாம் சதையெலும்பு கைப்பிடியிற் சாம்பல், துப்புகிற எச்சில் தொடையெல்லாம் நோய்வெழுப்பு, மைப்பிடித்த கண்ணில் வழிகின்ற சீழ்வீச்சு, தப்பிவிடு பாவை தடத்தை மறந்துவிடு. எதை நான் நம்புவதோ எதில் மனதை நாட்டுவதோ, கட்டிலே காதல் கனியை அணைத்தபடி சிட்டுக்குருவியென தீராமல் தீராமல் கட்டி பிடித்தும் கனியமுத்தம் கொடுத்தும் விட்டு வரும் மூச்சில் வீசும் கனலோடு தொட்டபடி தூங்கும் தொடர்கதையில் மகிழ்வேனோ. பெண்ணென்றால் என்னவென்று பெரிதும் அறிந்த பின்பே பொன்னம்மா என்னவென்று புத்தியில் நான் கண்டு கொண்டேன். பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல. அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன். தத்தையவள் என் மனைவி தாளிக்கே வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை. குற்றமெல்லாம் பார்த்து குறை பேச தொடங்கிவிட்டால் சுற்றமென ஏதுமில்லை, சொந்தமென நாதி இல்லை. பற்ற வைத்தால் வைத்த இடம் பம்பரம் போல் ஆடிவிடும், தள்ளி வைத்தால் தங்கமதும் தவிடாக மாறிவிடும். கையிலறை காசுமில்லை, கடன் கொடுப்பார் யாருமில்லை என்றிருக்கும் வேளையிலே இருப்பதையே பெரிதாக்கி கொத்தாக கீரைதனை குழம்பு வைத்து போட்டாலும் சத்தமின்றி சாப்பிடுங்கள், தருவான் இறைவன். தமிழ் காவிரி நீராடி, தமிழ் காவிரி நீராடி, இரு விழிகளில் காதல் மலர் சூடி,
வண்ண பூச்சரம் போலாடி உடலழகில் பெண்ணுடன் விளையாடி உடலழகில் பெண்ணுடன் விளையாடி சிலை ஒன்று நேரில் வந்து உயிர் கொண்டு ஆடுது கலைத்தென்றல் வீசுது யார் வந்தது அங்கே யார் வந்தது. பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும், பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள். சீர்வரிசை ஒன்றுமில்லை, சீதனங்கள் ஏதுமில்லை, பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள். தென்புறத்து சீமையிலே தென்குமரி கடல் இருக்கு, குமரிக்கடல் மூழ்கி வந்தால் கோடையிலே என்ன வரும், சரம் சரமாய் முத்து வரும், தனிப்பவளம் சேர்ந்து வரும். குமரியுடன் கலந்து விட்டால் குடும்பத்திலும் ஆசை வரும். இப்பொழுதிருந்தான் அண்ணன், இன்று நான் பார்த்தேன். காலை துப்புர வெளுக்கும் போதும் தூங்கினான். சற்றே அப்படி போனேன், மீண்டும் அருகினில் வந்து பார்த்தேன். ஐயோ எப்படி சொல்வேன் அண்ணன், இல்லவே இல்லை. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. பணமிருக்கும் மனிதரிடம் மனமிருப்பதில்லை, மனமிருக்கும் மனிதரிடம் பணமிருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணமில்லா மனிதருக்கு சொந்தமெல்லாம் துன்பம். இளமையில் கர்ம வீரர் தங்கமணி மாளிகையில் தனிவயிர பந்தலிட்டு மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய் கோலமிட்டு திருநாள் அலங்கார சிலைபோல் அலங்கரித்து வாழ்த்தொழிக்க பெற்றெடுக்கும் மகனாக வந்ததில்லை.